நான் வயிற்று இதை வச்சுதான் நாயை குளிச்சுதான் சாவனை கொண்டு போட்டுறேன். ஒரு நாள் 2 நாள் 4 பெருநாள் கொண்டாடணும். ஆனா அதுல வேற டிக்கெட்டும் முடச்சி 500 டிக்கெட்டும் முடச்சிக்கிறாங்க. அவங்க டிக்கெட் எடுத்துட்டே டிக்கெட்டும் முடச்சி. அது தேசபாலனவாசி தேசபாலனவாசி அது. ஓ தேசபாலனவாசி அது வேறு பக்ஷைப்பான் மாலிமாவை நடக்குது. நீ சில டைம் இப்படி இருக்கலாம். இந்த இதில் எதிர்கட்சி அவங்களோட செட்டப் இது. அவங்களோட செட்டப்பாக தான் இது. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டாங்க. அப்படின்னா என்னத்தையும் பேச வீட்டுக்கு தோண்டி கேட்க வைத்து பேசுவார். டாபிக் பயனே